ஒரு அழகிய காட்டில் சிவப்பு நிற கிளி ஒன்று மரக்கிளையில் சந்தோஷமாக பாட்டு பாடிக்கொண்டிருந்தது. அந்த கிளியின் பெயர் சித்திரா. கீழே புல்வெளியில் மோகன் என்ற பெரிய யானை நிதானமாக மரங்களை மேய்ச்சு கொண்டிருந்தது. சித்திரா பாட்டு பாடுவதை கேட்டு மோகன் நிமிர்ந்து பார்த்தது. எத்தனை இனிமையான குரல் என்று மனதில் நினைத்துக் கொண்டு சித்ரா பாட்டு பாடுவதை கேட்டு மோகன் நிமிர்ந்து பார்த்தது. எத்தனை இனிமையான குரல் என்று மனதில் நினைத்துக்கொண்டு, சித்ரா, நீ எப்படி இதனை அழகாக பாடுகிறாய் என்று மெதுவாக கேட்டது. சித்திரா சிரித்துக்கொண்டு, யானை அண்ணா, நான் பல பறவைகளின் பாட்டை கேட்டு அவற்றை பின்பற்றி பாடுகிறேன் என்றது. பிறரை பின்பற்றுவதை விட உன்னுடைய சொந்த குரலில் பாடு என்று மோகன் யோசனை கூறியது. சித்திரா யோசித்துவிட்டு மறுபடியும் பாட்டு பாடித் தொடங்கியது. இம்முறை அது தன் சொந்த குரலில் காட்டின் அழகை பற்றியும் பறவைகளின் சுதந்திரத்தை பற்றியும் பாடிற்று. மோகன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தது. சித்திரா, உன் குரல் இன்னும் இனிமையாக இருக்கிறது என்றது. அதிலிருந்து சித்ரா தன் சொந்த குரலில் பாடுவதற்கு பழகியது. மோகன் எப்போதும் அதன் பாட்டை கேட்டு மகிழ்ச்சியடைந்தது. அவை இரண்டும் நல்ல நண்பர்களாக ஆகின.